Hi friends, welcome to Princess Creation. இன்னைக்கு நம்ம சேனல்ல கத்தார் துபாயில வந்து இடையில மழையா இருந்துச்சு இல்லையா, அந்த டேவை தான் வந்து vlog எடுத்து போட்டிருக்கேன். துபாய் அளவு பார்த்தீங்க அப்படின்னா கத்தார் இல்லை, அதுவுமே வந்து நாங்கள் இருந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஒரு 10 minutes போல் மழை பெஞ்சிச்சு, அவ்வளோதான். மற்ற நேரம்லாம் வந்து கூலிங்கான கிளைமேட் இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி மழை இல்லை. ஆனால் வந்து எங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அன்றைக்கி வந்து 10 o'clock பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வந்து ஆன் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து தானாக திருப்பி ஆஃப் ஆகிடுது, அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வந்து சொன்னாங்க, இப்போ வந்து ரொம்ப லேட் டைம் ஆகிடுச்சு, ப்ளஸ் வந்து மழையாக இருக்கிறதுனால இப்போ வர முடியாது, மறுநாள் காலையில் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மறுநாள் காலையிலையும் வந்து மழையாக காத்தா இருந்ததுனால அவங்களால வர முடியல. அந்த மெயின் ஏரியாலாம் கொஞ்சம் மழையாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த குட்டி ஃபேனை வச்சு தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். மஹராக்கு வந்து காற்று ஃபேன் இல்லை அப்படின்னா அவங்க சுத்தமாக தூங்கவே மாட்டா. கூலிங்காக இருந்ததுனால எங்களுக்குலாம் கூட தெரியல. மஹரா காலையிலே வந்து எப்போவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்குவோம், ஒரு 11 மணி 12 மணி டைம் கிட்ட. அதுக்கப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் தான் வந்து மத்தியானம் சாப்பாடு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவள் தூங்கும் போதே வந்து அவளுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து டியூட்டி போயிட்டாங்க, அவங்க வந்து ஆஃபீஸ்லேயே வந்து மத்தியானம் சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து மத்தியானம் சமைக்கிறதே கிடையாது. ஈவினிங் போல் தான் வந்து ஹஸ்பண்ட் வருவாங்களே, அப்போ மட்டும் தான் டின்னருக்கு வந்து ஏதாச்சும் பண்ணுவேன். இல்லைனா வந்து டின்னருக்கு என்ன பண்ணுறோன்னா அதை மறுநாள் வச்சுட்டு நான் எனக்கு வச்சுக்குவேன். அதிகமாக வந்து பேபிஸ் வச்சுட்டு நம்ம கிச்சனில் நிற்க முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்குவேன். ஒரு 3 மணி போல் வந்து மஹரா தூங்கிடுவா. அந்த டைமில் தான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 to 4 5 மணி வரைக்கும் கூட தூங்குவா. அந்த மாதிரி தூங்குறப்ப தான் வந்து நான் கிச்சன் பக்கமே போயிட்டு ஏதாச்சும் டின்னருக்கு வந்து ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வச்சுருவேன். இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சில நேரம் செஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வெளியில் போகிறதா இருந்தால் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு வெளியில் கிளம்பிட்டு நைட்டு வரும்போது வெளியில் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அவங்க மோஸ்ட்லி வந்து ஆஃபீஸில் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு, பேபி வச்சுருக்கிறதுனால. இல்லைனா வந்து ரொம்ப கிச்சனில் நின்று சமைக்கிற மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருந்திருக்கும். மஹராக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து அவள் தூங்கிடுவா. ஸோ இந்த ஃபேன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அமேசானில் தான் வாங்கியிருந்தேன் 600க்கு. எப்போவுமே வந்து என்னோட டைப்பர் பேக்கில் இந்த ஃபேன் இருக்கும். நான் வந்து மோஸ்ட்லி ஆனால் அதை யூஸ் பண்ணதில்லை, ரொம்ப ஒரு 1 or 2 times தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. குட்டி ஃபேனாக இருக்கே, காற்று வருமானா சூப்பராக காற்று வரும். சார்ஜும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நின்றுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவள் தூங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாப்பாடு வந்து என்ன அப்படின்னா கர்ட் ரைஸ் தான். அதான் சொல்கிற மாதிரி யாருமே இல்லை அப்படின்னாலே நமக்கு வந்து தனியாக சமைச்சு நம்மளே சாப்பிட்றதெல்லாம் கூட போர் அடிக்கும். யாராவது இருந்தாங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்கலாம். ஸோ நான் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால வந்து கர்ட் ரைஸ் வந்து செஞ்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். அந்த ஃப்ரையும் வந்து நைட்டுக்கு வந்து டின்னருக்கு பண்ணியிருந்தது இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. ரூம் ரெண்ட்டை பற்றி நிறைய பேர் டீட்டெயிலாக கேட்டிருந்தீங்க, அதை நான் சொல்கிறேன். ஸோ ரூம் ரெண்ட் வந்து 2400 ரியால் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் வாட்டர், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒய்ஃபை எல்லாமே இதெல்லாம் இன்க்ளூட் ஆகிடும். நம்ம வந்து ரேட்டுக்கு வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா இது கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது, பட் ஜாஸ்தியான ரேட் தான் இது. நீங்கள் வந்து இங்கே இருக்கிற மாதிரி ஒரு 3 months 6 months வந்தால் கூட பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு ரெண்ட்டு கம்மியாக கிடைக்கும். அதுவும் நீங்கள் கார் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவுட்டரில் கூட தங்கிக்கலாம். வந்து உங்களுக்கு 1600 ரியால்லேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ரூம் தனியாக செப்ரேட் ஷேரிங் இல்லாமல் செப்ரேட் ரூமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். பட் வந்து நாங்கள் வந்து 1 month தான், ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஏர்போர்ட் கிட்டே வேணும், வந்து அவங்களுக்கு வந்து பஸ் வரும் அழைக்கிறதுக்கு. ஸோ கார்டெலாம் இல்லை. ஸோ அதனால பார்த்திங்க அப்படின்னா ட்ராவலிங் டைம், அவங்க ஆஃபீஸ் போகிற ட்ராவலிங் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து இங்கே அல்து மாமாவில் வந்து ரூம் எடுத்திருந்தோம். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஃப்ளைட்டில் வந்து எப்படி பேபி மேனேஜ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃப்ளைட்டில் வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு போகிறப்போ வரப்போ அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. நான் போகிறப்போ மட்டும் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நைட்டு வந்து எனக்கு வந்து ஒரு 4 மணி 4:30 மணிக்கிட்ட தான் ஃப்ளைட்டு. மோஸ்ட்லி வந்து நைட் டைமில் ஃப்ளைட் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நைட் டைமில் பேபிஸ் அதிகமாக தூங்கிடுவாங்க இல்லையா. மஹரா வந்து போர்டிங் போட்டு உடனே தூங்கிட்டா. ஸோ அவளை வந்து கேரி பண்ணுற பேக் எடுத்துகிட்டு போயிருந்தேன் இல்லையா, அந்த பேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து ஸ்டோலர் யூஸ் பண்ணாலும் சரி, பாதிலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோலர் வந்து வாங்கி வச்சுருவாங்க. சரி, நீங்கள் போகிறப்போ வந்து பிரச்சனை இல்லை, வரப்போ தான் வந்து ஸ்டோலர் இருக்காது. ஸோ அதனால் வந்து பேக்கும் கேரி பண்ணிக்கோங்க, ஸ்டோலரும் வச்சுக்கோங்க நீங்கள் போகிறதா இருந்துச்சு அப்படின்னா.
நான் வந்து பேக்கில் கேரி பண்ணிட்டு போயிட்டேன். போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்ஃபேண்ட் வச்சுருக்கிறதுனால அவங்க வந்து எந்த க்யூவும் நிற்க விட மாட்டாங்க, சீக்கிரமாகவே விட்டுருவாங்க. ஸோ ஃப்ளைட் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கத்தார் ஏர்வேஸில் பேசினேட் இருக்கும். ஸோ அந்த பேசினேட்டில் வந்து மகராவை போட்டுட்டேன். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ போனோடனே அவள் தூங்கிட்டா. சொல்லப்போனால் அவளுக்கு வந்து ஃபீட் பண்ணவும் அந்தளவுக்கு இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட்டிங் டைம் இருக்கும் இல்லையா ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி, அப்போ வந்து ஃபீட் பண்ணிக்கோங்க. தூங்குறப்ப உங்கள் பிள்ளைங்க பால் குடிக்கும் அப்படின்னா ஃபீட் பண்ணிடுங்க. ஃபீட் பண்ணிவிட்டு ஃப்ளைட் ஏறிடுங்க. ஃப்ளைட் ஏறிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரமாக வந்து பேசினெட்டில் போட்டுட்டு அவன் நல்லா தூங்கிட்டா. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவள் தூங்கிட்டே இருக்கும்போது திருப்பி ஒரு வாட்டி ஃபீட் பண்ணேன். ஒரு மிடில் ஒரு வாட்டி ஃபீட் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் நான் ஃபீட் பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அவள் தூங்கிக்கிட்டே தான் இருந்தால், அதனால் எனக்கு பிரச்சனையே இல்லை. மற்ற பிள்ளைங்கள்லாம் கூட கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்துச்சு. மகரா வந்து அந்த ஸ்டேஜில் வந்து ப்ளஸ் வந்து அவன் நைட்டில் வந்து மோஸ்ட்லி தூங்கிடுவாள் மகரா. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் நைட் திருப்பி வரப்பையும் அதே நைட் ஃப்ளைட் தான். பட் ஆனால் வந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் நான் அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் ஃபீட் பண்ணிவிட்டு ஃப்ளைட் ஏறிடுங்க. ஒரு வாட்டி மிட்டில் வந்து ஒரு ஃபீட் பண்ணுற மாதிரி வந்து மில்க் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ளைட் ஏறுறப்பயே ரொம்ப ஹாட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஹாட் பேக்கில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து வீணாலாம் போகாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மில்க் பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே கேபின் க்ரூ இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஹாட் வாட்டர் கேட்டு அப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். வரப்போ நைட் டைமுங்கிறதுனால வந்து மோஸ்ட்லி நான் ஃபீட் தான் பண்ணுவேன். ஃபுட்டு நம்ம கொடுக்க தேவையில்லை. சரி, ரொம்ப முழிச்சிருக்கிற பேபியாக இருந்தால் ஃபுட்டு வந்து நீங்கள் ஃபீட் பண்ணிக்கோங்க. ஃபுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூரி வந்து நம்மளுக்கு வந்து பேக்கெட்டில் விற்கிது இல்லையா, அதை தான் வந்து ஃபீட் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. அப்படி இல்லைனா நீங்கள் கத்தார் ஏர்வேஸில் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக புக் பண்ணிக்கோங்க. அங்கே கூட அவங்க பியூரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ஸோ அன்றைக்கி ஈவினிங் பற்றி நம்ம பேசலாம். ஸோ அதுக்கப்புறம் மகராலாம் நான் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் போல் வந்து ஏசி சரி பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு பின்னாடி உள்ளது வந்து இதாக போயிடுச்சு. அதனால் வந்து அது ஏதோ சேஞ்ச் பண்ணணும். ஸோ நாளைக்கு காலை தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பி ஒரு நாள் போகணுமா, இது இவ்வளோ மகரா வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி கஷ்டமாக இருந்துச்சு. அவள் தூங்குறப்போ மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கிளைமேட் இருந்ததுனால ஏதோ தப்பிச்சிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சுருந்தேன். என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரப்போ ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து கொஞ்சம் லேட் வந்து டின்னர் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து டின்னர் ரெடி பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 மணி 4 மணிக்கிட்ட அவங்க வந்ததுக்கப்புறம் மகரா அவங்கள்ட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ண போனால் கொஞ்சம் நிம்மதியாக சமைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா மகரா வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்ன செஞ்சுருந்தேன்னா அன்றைக்கி வந்து ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் இருக்கு இல்லையா, அந்த ரோலில் வந்து ட்ரையாங்கல் சீஸ் வந்து சின்னதாக கட் பண்ணி அதை வச்சு அப்படி ரோல் பண்ணி ஃப்ரை மட்டும் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து ஜீரா வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு, சரியான டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் கோல்டு காஃபி பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி இதுதான் வந்து நாங்கள் பண்ணியிருந்தோம். சீக்கிரமாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ரோல் ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கோ. ரோல் வாங்கி வச்சுட்டு நக்கட்ஸ் வச்சுருப்பேன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சுருப்பேன். அதை வச்சு ஏதாச்சும் ரோல் மாதிரி சில நேரம் செஞ்சுருவேன். சரி, இன்றைக்கி ஏதாச்சும் ஸ்பெஷலாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த இது செஞ்சுருந்தேன். நைட்டெல்லாம் வந்து மகரா தூங்கவே இல்லை. ஏன்னா அவளுக்கு வந்து நல்ல ஃபேன் காத்திருக்கணும், இல்லைனா வந்து நல்ல ஏசி இருக்கணும். அவளுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அவளால் தூங்க முடியாது. நைட்டு 1 மணி ஆகிடுச்சு, தூங்கவே இல்லை. சரி என்ன பண்ணுறது, ரொம்ப மல்லிக்கட்டி பார்த்து தூங்கவே இல்லை. சரி வெளியிலையாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற டீ ஷாப் போயிட்டு டீ குடிச்சிட்டு வரலாம். கிளைமேட் நல்லா இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு. ஸோ வந்து கொஞ்சம் நேரம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது, கொஞ்சம் நேரம் தூங்கிடுவா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போனால் அப்பையும் தூங்கவே இல்லை. நாங்கள் போயிட்டு வந்தது தான் மிச்சம். அப்புறம் மறுநாள் வந்து காலையில் வந்து சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டு ஈவினிங் போல் வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சு மால் ஆஃப் கத்தார் போயிட்டோம் நாங்கள். ஸோ வந்து 1 மந்த் தான் டைம்ங்கிறதுனால வந்து ஒரு லீவை கூட வேஸ்ட் பண்ணாமல் மோஸ்ட்லி வந்து வெளியில் போயாச்சு. இவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் டைம் வந்து ஒரு நைட் டியூட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வீக்லி வந்து 4 டேஸ் லீவுங்கிற மாதிரி வரும். டே டியூட்டியாக இருந்தால் 3 டேஸ் லீவுங்கிற மாதிரி வரும். ஸோ இவங்க வந்து ஈது வரைக்கும் வந்து நைட் டியூட்டியில் இருந்தாங்க. ஈது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து டே ஷிஃப்ட்டில் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா
மால் ஆஃப் கத்தாரில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 2 மணி ப்ரோக்ராம், அதுக்கப்புறமா வந்து 6 மணி ப்ரோக்ராம், அப்புறம் வந்து 8 மணி ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஸோ சும்மா டான்ஸ் மாதிரி ப்ரோக்ராம் இருந்துச்சு. சரி மஹ்ரா பாப்பாலே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். 2 மணிக்கே வரலான்னு பிளானு, ஆனால் வந்து வர முடியல, தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் 6 மணிக்கு வரலான்னு பார்த்தோம், நாங்கள் கிளம்பிட்டோம். பட் ஆனால் 6 மணிக்கு நாங்கள் இங்கேருந்து சேரவே மணி 6 ஆகிடுச்சு. நம்ம மெட்ரோ மூலிமா தான் நம்ம வரோம் இல்லையா, அதனால வந்து லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து 8 மணிக்கு தான். ஸோ 6:30 மணிக்கே வந்தாச்சு இல்லையா, அங்கங்கே சுற்றி ஏதாச்சும் ஷாப்புக்கு போயிட்டு அது இதுன்னு பார்த்துட்டு சுற்றிட்டு இருந்தோம். ஸோ மால் ஆஃப் கத்தார் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஷோ பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கங்கே சுற்றிட்டு இருந்தோம். மஹ்ராக்கு என்னமோ தெரியல, அந்த சாஃப்ட் டாய்ஸ் மேலே வந்து ரொம்ப க்ரேஸ் ஆகிடுச்சு. சாஃப்ட் டாய்ஸ் அப்படின்னாவே மஹ்ராக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் பார்த்துட்ருக்கா. எப்போல்லாம் போகிறனோ அப்போல்லாம் ஒரு டாய் வாங்குற மாதிரி இருந்துச்சு வெளியில் போகிறப்பெல்லாம். மஹ்ராக்காக தான் வந்து இந்த ஷோ பார்க்கவே நாங்கள் போனோம். சரி அவள் பாப்பா இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுலாம் என்னோட வேடிக்கை பாப்பான்னு சொல்லிட்டு போனால், அந்த போன டைம் வந்து அவ்வளோ நேரம் முடிச்சிருந்தா. மோஸ்ட்லி வந்து வெளியிலலாம் போனால் எங்கேயுமே தூங்க மாட்டா மஹ்ரா. நம்ம வீட்டுக்கு வந்து தூங்க வைக்கிற வரைக்குமே அவள் தூங்க மாட்டாள். மோஸ்ட்லி நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வரும். அப்படியே தூக்கம் வந்தாலும் அழுவாளே தவிர அவளாக தூங்குன மாதிரி கிடையவே கிடையாது. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஷோ ஸ்டார்ட் ஆகுது, கரெக்டாக இவள் தூங்கிட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அந்த ஷோ உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். எல்லோரும் முன்னாடி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லை முன்னாடி போய் பார்க்குறதுக்கு. சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அவ்வளோ சவுண்ட்லேயும் வந்து மஹ்ரா தூங்கிட்டு இருக்கா நல்லா. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா மஹ்ரா முடிச்சிட்டேன். ஏன்னா மஹ்ராவோட தூக்கமே ஒரு 15 to 20 minutes தான் அதிகபட்சம் தூங்குறதே. அது வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அந்த சவுண்ட்லேயும் கேட்குது இல்லையா, அதில் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் காமிச்சிட்டு இருந்தா. அவள் ஆல்ரெடி தூக்க வழக்கத்தில் இல்லைன்னா திருன்னு பார்த்துட்டு இருந்தான் அந்த இதெல்லாமே. அவளோட ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தூங்கி முடித்தவொடனே எங்கடா இருக்கும், என்னடா அது அப்படி என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு திருன்னு பார்த்துட்டு இருக்கா. அதே மாதிரி முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வெளியில் போனேன்னா வெறும் ஃபீட் பண்ணுற மாதிரி மில்க் மட்டும்தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவேன். இல்லைனா மில்க் பவுடர் எடுத்துகிட்டு போயிட்டு அப்போதைக்கு டைப்பர் ரூம் போயிட்டு மில்க் ரெடி பண்ணிவிட்டு அவளுக்கு மில்க் வந்து கொடுத்துருவேன், ஃபீட் பண்ணிடுவேன். ஆனால் வந்து அது என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா மஹ்ராவுக்கு வந்து ஒரு மாதிரி வெயிட் வந்து கெயின் ஆகாமல் அப்படியே வந்து வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவள் வந்து சாப்பிட்ற டயத்தில் வந்து நம்ம ஃபீட் பண்ணுறதுனா சரி வெளியில் தானே போகிறோம், மற்ற நேரத்தில் வீட்டில் இருக்கிறப்ப கொடுக்குறோம், அவங்க மோஸ்ட்லி வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், அதுக்கப்புறம்லாம் சரி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் வந்து எங்கே போனாலும் வெளியே எடுத்துகிட்டு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் வந்து மேஷ் பண்ணிவிட்டு ஸ்ட்ராபெரியும் ப்ளூபெரியும் மேஷ் பண்ணிக்குவேன். அப்படின்னா ஆப்பிள் கூட மேஷ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுட்டு அதுலேயே வந்து செர்லாக் இருக்குல்ல, ஹோம்மேட் செர்லாக் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த ஹோம்மேட் செர்லாக் வந்து அதில் போட்டு வச்சுக்குவேன். ஸோ போட்டு வச்சுட்டு எங்கேயாச்சும் அந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்றதுக்கு எங்கேயாவது உட்காருவோம். ஸோ அப்போ வந்து மஹ்ராக்கு அந்த டயத்துக்கு ஃபீட் பண்ணிடுறது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து மில்க் மெட்டை ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆப்பிள் பியூரி வந்து பேக்கெட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே வாங்கி வச்சுக்கிட்டேன். எங்கேயாச்சும் வெளியில் போகணும் அப்படின்னா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மஹ்ராக்கு நான் வந்து டக்குன்னு வந்து இதை ஃபீட் பண்ணிடுறது. பார்க்குறதெல்லாம் கூட கிடையாது. சில நேரம் கூட தால் ரைஸ் கூட எடுத்துகிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி பார்க்கு அந்த மாதிரிலாம் போயிட்டோம் அப்படின்னா தால் ரைஸ் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு லாங் டைம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பாக்ஸில் வந்து தால் ரைஸ் அதுக்கப்புறம் பியூரி ரெண்டுமே எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி போய் தான் வந்து கொஞ்சம் மஹ்ராக்கு திருப்பியும் அவள் இறங்கின வெயிட்டை வந்து கெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நிறையா ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்ருந்தேன். ஸோ வெயில் கொஞ்சம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் நிறையா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருந்தேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பேபிஸ் அழைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பாருங்கள். நான் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். இனி வர வீடியோஸ்லாம் நிறையா கொடுக்குறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.